நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட ஐஃபோனில் உங்களுக்கு ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னாக்கா கோல் பேசிக்கிட்டு அல்லது உங்களோட ஐஃபோன் ஸ்பீக்கர் ஏதாச்சும் அந்தளவுக்கு கேட்கலன்னா அந்த ப்ராப்ளத்தை நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் உங்களோட ஐஃபோனில் பார்த்து ஸ்பீக்கர் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுன்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆப்பிள் ஷாப்புக்கு கொண்டு போவீங்க. அதை கொண்டு போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற இந்த 3 மெத்தடும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களோட ஐஃபோனுக்கு கூடிய ஸ்பீக்கர், மைக்ரோஃபோன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆயிரும். கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த 3 மெத்தடும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் இந்த 3 மெத்தடும் கண்டிப்பாக ட்ரை பண்ணினது எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிக்ஸ் ஆகிருச்சு. வீடியோவில் போவோம். இப்போ வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து வைக்கிறேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே வந்துட்டு இப்போ நம்மளோட ஐஃபோனுக்கு கூடிய எப்படி நம்ம ஐஃபோன் ஹோம்ஸ் இந்த ஃபிக்ஸ் பண்ணுறேன்ட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். நம்மளோட ஐஃபோன் மைக்ரோஃபோன், அடுத்த கோல் பேசக்கூடிய மைக்ரோஃபோன், அடுத்த சார்ஜ் போர்ட் கேபிள், இயர்ஃபோனுடைய இது எல்லாத்தையும் எப்படி ஃபிக்ஸ் பண்ணேன்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டுக்கு நான் இதில் என்ன பாய்க்க போகிறேன் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ப்ராடக்ட்ஸ். இந்த ப்ராடக்ட்டை நான் பாய்க்க போகிறேன். இந்த ப்ராடக்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் உங்களோட இதை பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஸ்மால் பீசஸ் எடுத்துகிட்டு இது ஜஸ்ட் ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு ஜஸ்ட் இதாக்கிட்டு ஜஸ்ட் மேலுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் பிடிச்சி எடுத்தீங்கன்னாக்கா அந்த ஐஃபோன் மைக்ரோஃபோன் இருக்கக்கூடிய கிரில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அதிலே வந்துடும். அதை ஜஸ்ட் மேலுக்கு எடுத்திங்கனாக்கா போதும். எல்லாம் அதில் இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அதே பிடிச்சி வந்துடும். இதை பார்த்தீங்கன்னாக்கா 1 times 2 times twice பண்ணினா பத்தாது. இது பார்த்தீங்கன்னா 40 times 50 times 60 times அந்த மாதிரி பண்ணினா மட்டும்தான் உங்களோட ஐஃபோனுக்கு கூடிய ஊற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் எல்லாமே பேத்திரும். அதை பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் மேலே ஜஸ்ட் மெதுவாக பிடிச்சி எடுத்திங்கன்னா மட்டும் போதும். உங்களோட ஐஃபோனுக்கு கூடிய டஸ்ட் எல்லாமே க்ளீன் ஆயிரும். இதை பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் மேலே பிடிச்சி எடுத்ததுனால உள்ளுக்கால ஏதாச்சும் ஆயில் ஆகி எதுவும் இம்பேக்ட் ஆகுது. எந்த ஒரு பயம் இல்லாமல் உங்களுக்கு அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துடலாம். அங்கே மட்டும் இல்லாமல் உங்களோட ஐஃபோனுக்கு கூடிய மைக்ரோஃபோன் கீழேக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ஐஃபோனுக்கு கூடிய 6 சைட் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. அங்கேயும் உங்களுக்கு பிடிச்சி எடுத்துடலாம். அங்கே என்னென்ன டஸ்ட் இருக்குது அங்கே கூடிய எல்லா டஸ்ட்டும் நீங்கள் ஜஸ்ட் ஸ்மாலாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுக்கக்கிட்டே உங்களோட ஐஃபோன் அதில் என்னென்ன ஷேப்ஸுக்கு இருந்துச்சு அந்தந்த ஷேப்ஸுக்கு அது அப்படியே வந்துடும். அந்தந்த ஷேப்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட் எல்லாமே உழுக்கக்கூடிய டஸ்ட்டு எல்லாமே வந்துடும். அப்படி நீங்கள் எடுத்துட்டீங்கன்னாக்கா போதும், உங்களோட ஐஃபோனுக்கு கூடிய டஸ்ட் எல்லாமே வெளியில் வந்துடும். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே ஜஸ்ட் க்ளீன் ஆகிட்டு உங்களோட ஐஃபோனுக்கு கூடிய மேலுக்கு பார்த்தீங்கன்னா மைக்ரோஃபோன், கிரில்ஸ், ஸ்பீக்கர்ஸ் அந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்ட எல்லா இதையும் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் அழகாக நல்லா பிளாக்கில் வந்துடும். ஃபஸ்ட்டுக்கு விட பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 75% குறைஞ்சிக்கும் கூட சொல்லலாம். அதே மாதிரி நான் சொன்னேன் இதை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி எடுத்தால் போதும். கண்டிப்பாக உங்களோட ஐஃபோனுக்கு கூடிய அந்த டஸ்ட் எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஐஃபோனுக்கு சார்ஜிங் போர்ட் கேபிள் அங்கே அதுக்குள்ளே ஏதாச்சும் டஸ்ட் இருந்தால் அதுலேருந்து உங்களுக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது உங்களோட இயர்ஃபோன் அடிக்கிற செட் அதுலேருந்து கூட உங்களுக்கு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதோடைய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னாக்கா அமேசானில் கண்டிப்பாக இருக்குது. அங்கே உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் லோக்கலில் பாருங்கள், லோக்கலில் கிடைக்காட்டி உங்களுக்கு அமேசானில் ஆன்லைனில் உங்களுக்கு ட்ரை பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டுக்கு இதை நீங்கள் ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி எடுத்த போதும் அதில் இருக்கக்கூடிய டர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஐஃபோனில் அந்த கூடிய டஸ்ட் எல்லாமே வந்துடும். அதில் நீங்கள் எடுக்கக்கூடிய அதில் என்னென்ன ஷேப்புக்கு இதோ அந்தந்த ஷேப்புக்கு வந்துடும். லைட் கேபிள், ஒரு யூஎஸ்பி கேபிள் போர்ட், ஐஃபோன் அந்த இயர்ஃபோன் போர்ட் கேபிள், அடுத்தது ஸ்பீக்கர், மைக்ரோஃபோன் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வந்துடும். இந்த இதுலேருந்து எல்லாமே வந்துடும். கண்டிப்பாக அதை ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி எடுத்தால் மட்டும் போதும். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு எல்லாமே வந்துடும். அது பிறகு உங்களோட சவுண்ட்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் ஆகிரும். பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் மெத்தட், இந்த ஃபஸ்ட் மெத்தட் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபஸ்ட் மெத்தட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு செகண்ட் மெத்தட் நீங்கள் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஐஃபோனில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸில் போய்த்துக்கோங்க. செட்டிங்ஸில் போயிட்டு என்ன பண்ணு பார்த்தீங்கன்னாக்கா செட்டிங்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உள்ளுக்கு போய்த்து நடத்துகிற இதில் பார்த்தீங்கன்னாக்கா மியூசிக்ன்ற ஒரு அப்ளிகேஷனுக்கும் அந்த அப்ளிகேஷனுக்குள்ளால் பேத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஈக்யூ நிற்கும், இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப் நிற்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. சவுண்ட்ஸ்
பார்த்தீங்கன்னாக்கா சவுண்ட்ஸுடைய ஏரியா அந்த ஆப்ஷனில் இது நீங்கள் எந்த ஒரு ஆப்ஷனும் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லேட் நைட்டில் கொடுத்தா மட்டும் போதும் உங்களோட ஃபஸ்ட்டுக்கு இருந்த சவுண்டை விட அதிகமாக கேட்கும். லேட் நைட்டில் கொடுத்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டுக்கு இந்த சவுண்டை விட அதிகமாக கேட்கும். அதனால் லேட் நைட்டில் நீங்கள் கொடுத்தா போதும். இது பார்த்தீங்கன்னா செகண்ட் மெத்தட். இந்த செகண்ட் மெத்தட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் மெத்தடு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த செகண்ட் மெத்தட் நீங்கள் இந்த லேட் நைட்டை மட்டும் ஆனில் வச்சா மட்டும் போதும் உங்களோட ஐஃபோன் சவுண்ட் அதிகமாக கேட்கும். இது ரெண்டாவது மெத்தட். மூணாவது மெத்தட் இப்போ ரெண்டாவது மெத்தட் நான் சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ மூணாவது மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் சொன்ன இந்த 2 மெத்தடும் ஒர்க் அவுட் ஆட்டி நீங்கள் கண்டிப்பாக மூணாவது மெத்தட் ட்ரை பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களோட ஐஃபோனில் இருக்கக்கூடிய ஃபைனல் ஆப்ஷன் இந்த 2 மெத்தடும் ஒர்க் அவுட் ஆட்டி ஃபைனல் ஆப்ஷன் உங்களோட ஐஃபோனில் இருக்கக்கூடிய ஹார்ட்வேரில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும். உங்களோட ஐஃபோன் கீழே விழுந்தோ அல்லது ஸ்பீக்கருக்கு சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் டேமேஜ் ஆகிருக்கும். உங்களோட ஐஃபோனில் நீங்கள் எப்போ சர்வீஸ் சென்டரை கொண்டு போய்த்து உங்களோட ஐஃபோன் இருக்கக்கூடிய ஹார்ட்வேரை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். இது ஹார்ட்வேரில் உங்களோட ஐஃபோன் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் ஏதாச்சும் பழுதாக இருக்கும். அந்த ஸ்பீக்கரை கொடுத்துட்டு புது ஸ்பீக்கர் போடணும். உங்களோட ஐஃபோனில் பார்த்தீங்கன்னாக்கா விழுந்தோ ஏதாச்சும் ஓட்டுற ஏதாச்சும் போய்த்து உங்களோட ஐஃபோனில் கூட ஸ்பீக்கர் அப்செட்டாக இருக்கும். அதை உங்களோட ஐஃபோனுக்கு இருக்கக்கூடிய நியூ ஸ்பீக்கர் கண்டிப்பாக நீங்கள் போடணும். எப்போ சர்வீஸ் சென்டர் கொண்டு போய்த்தாக்கா அவங்களே மாற்றி தருவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000 3000 கிட்டத்தட்ட போகும் நீங்கள் இதை செய்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு செய்யலாம். அப்படி உங்களுக்கு தெரியலை அப்படின்னு இருந்தீங்கன்னாக்கா நீங்களே எப்போ சர்வீஸ் சென்டருக்கு கொண்டு போகணும். நீங்கள் கீழே விழுந்தோ அதனால் அவங்களோட ஐஃபோனுக்கு ஹார்ட்வேரில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும். இந்த 2 மெத்தடும் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மூணாவது மெத்தட் கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. அப்படி உங்களுக்கு நான் சொன்ன இந்த 2 மெத்தட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு மூணாவது மெத்தட் ஃபைனல் ஆப்ஷன் உங்களோட ஐஃபோனில் இருக்கக்கூடிய ஹார்ட்வேரில் பிரச்சனை. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உங்களோட ஐஃபோனில் இருக்கக்கூடிய ஹார்ட்வேரில் பிரச்சனை இருக்கும். உங்களோட ஐஃபோன் ஸ்பீக்கருக்கு சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் டேமேஜாக இருக்கும் அல்லது உங்களோட ஐஃபோனுக்கு கூட ஸ்பீக்கர் அப்செட்டாக இருக்கும். அதனால் உங்களோட ஐஃபோன் ஸ்பீக்கரை கண்டிப்பாக நீங்கள் எப்போ சர்வீஸ் சென்டர் கொடுத்து உங்களோட ஐஃபோனில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கரை அல்லது மைக்ரோஃபோன் உங்களுக்கு கண்டிப்பாக இதை மாற்றிட்டு ஒரு புது மைக்ரோஃபோன் அல்லது ஸ்பீக்கரை போடணும். கண்டிப்பாக இந்த 3 மெத்தடையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஐஃபோனில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கருக்கு சம்மந்தப்பட்ட இது எல்லாத்தையும் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன இந்த 3 மெத்தடையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது மெத்தட் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன இந்த 2 மெத்தடையும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு மூணாவது மெத்தட் ட்ரை பண்ண தேவையில்லை. ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி அந்த 2 மெத்தட் மறக்கல அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மூணாவது மெத்தட் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். உங்களோட ஐஃபோனுக்கு சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் அப்செட்டாக இருக்கும். அதனால் இந்த 3 மெத்தடையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கனாக்கா உங்களோட ஐஃபோனில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் மைக்ரோஃபோன் ப்ராப்ளம் எல்லாமே ஃபிக்ஸ் ஆகிரும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் என்னென்ன வீடியோ போடுறது கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நான் சொன்ன இந்த மெத்தட் உங்களுக்கு புரியலைன்னு சொன்னாக்கா அதே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்ந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கனாக்கா நம்ம சேனல் இந்த போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பை பாய்.